Hello friends, welcome to Arivu Twisting Taste. இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி, வெஜ் ரெசிபி, பன்னீர் மசாலா. இப்போ அந்த பன்னீர் மசாலா செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 50 கிராம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு, 3 ஏலக்காய், 3 லவங்கம். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இந்த மசாலாலாம் அதில் போட்டுப்போம். அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வந்து வெஜ் லவர்ஸுக்கு ரொம்ப அட்டகாசமான ரெசிபி. இந்த ரெசிபி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ண போகிறோம். ரெஸ்டாரண்ட் தாபாலாம் வந்து இப்படி தான் செய்வாங்க. இந்த ரெசிபி நம்ம இன்றைக்கி என் கூட சேர்ந்து நீங்களும் செய்யுங்க. பன்னீர் மசாலா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல். இப்போ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்குற வரை வெயிட் பண்ணுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இதில் ஈவனாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு சின்ன ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும் போது கூடவே என்ன பண்ணணும், கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும் போது கூட போட்டுடணும். போட்டுட்டு இதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ இந்த ஸ்டேஜில் சும்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி இதை நல்லா குக் பண்ணணும். இப்போது இந்த ரெசிபிக்கு நம்ம மசாலா வந்து இப்போ தான் சேர்க்கணும். இந்த மசாலாலாம் இப்போ சேர்த்துருவோம். இப்போ ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி. அது எதுக்குன்னா கலருக்காக. நெக்ஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரா பவுடர். அதுக்கப்புறம் கிச்சன் கிங் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது நல்லா குக் ஆகும். தண்ணி சேர்த்து குக் பண்ண, லைட்டாக தண்ணி தெளித்து குக் பண்ணும் போது மசாலா நல்லா மிக்ஸ் ஆகும், பேர்ன் ஆகாது, மசாலா தீஞ்சிடாது, இது நல்லா குக் ஆகும். இது ஒரு 2 நிமிஷம் இதில் குக் பண்ணலாம். இப்போ இந்த மசாலா, இஞ்சி பூண்டு வெங்காயம் நம்ம போட்ட மசாலா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டொமேட்டோ எடுத்து நான் பியூரி பண்ணி வச்சுக்கிறேன். 2 டொமேட்டோ, 2 தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்து இப்போ இந்த மசாலாவில் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் இப்போ தான் நம்ம ஆட் பண்ணணும். இந்த ரெசிபிக்கு தேவையான சால்ட்டை இப்போ சேர்த்துக்கணும். இந்த ரெசிபிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ இந்த தக்காளி இந்த கிரேவிலே நல்லா குக் ஆகட்டும். நல்லா குக் ஆகிற வரை நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம போட்ட டொமேட்டோ இந்த கிரேவி நம்ம போட்ட மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி குக் ஆக ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் உள்ள ஒரு பெரிய ஸ்பூனில் தயிர், கொஞ்சமாக ஒரே 1 டேபிள் ஸ்பூன் தான் தயிர் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ நல்லா குக் ஆகட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணலாம். மூடி போட்டுருவோம். மூடி போட்டு இது ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும். பாருங்கள், போட்ட மசாலா இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மசாலா பார்க்கும்போது எந்த அளவுக்கு குக் ஆகிருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச பன்னீர், நம்மக்கிட்ட இருக்கிற பன்னீர் எல்லாமே இதில் போட்டு இந்த பன்னீர் வந்து இந்த மசாலாவில் நல்லா குக் ஆகணும்.
இந்த பன்னீர் வந்து இதில் குக் ஆகட்டும். கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் இந்த பன்னீர் இதில் குக் ஆகட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் இந்த பன்னீர் குக் ஆகட்டும். இப்போ பன்னீர் இந்த மசாலா கூட நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 5 முந்திரி, ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் குக்கும்பர் சீடு, இதில் வந்து கேஷ்யூ நட் ப்ளஸ் குக்கும்பர் சீடு அது ஒரு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்ட பிறகு கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதை சேர்த்துட்டோம்னா அடி பிடிக்கும். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் இதை வந்து நம்ம குக் பண்ணுவோம். இது ஒரு 3 நிமிஷம் குக் பண்ணலாம். இப்போது இந்த கேஷ்யூ நட் பேஸ்ட்டு, இந்த பன்னீர், இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி இது குக் ஆகிக்கினே வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு 25 கிராம்ஸ் பட்டர், நல்லா ஒரு 25 கிராம்ஸ் பட்டர் அதை போட்டு இந்த பட்டரில் இது குக் ஆகட்டும். அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் மறுபடியும் மூடி போட்டு இப்போ ஃப்ளேம் வந்து ஸ்லோவாக வச்சுருக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 3 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போ பட்டர் போட்டாச்சு. இந்த மசாலாலாம் நல்லா குக் ஆகி இந்த போட்ட பட்டர் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ மேலே இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சோண்டு புதினா போட்டு ஒரு 3 மினிட்ஸ் குக் பண்ணோம்னா நம்ம ரெசிபி ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் இதான் முதல் முறை பார்க்குறீங்கன்னா இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி இந்த டிஷ்ஷு வந்து பூரி, சப்பாத்தி, பரோட்டா, நான் இதுக்கெல்லாம் வந்து அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இது ஒரிஜினல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல். தாபாலெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பன்னீர் மசாலா. இன்னும் 2 மினிட்ஸில் இந்த ரெசிபி ரெடி ஆகிடும். அது ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேகட்டும், நம்ம ரெசிபி ரெடி ஆகிடும். இப்போ இந்த ரெசிபி பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆயிலெலாம் பாருங்கள், மேலே நம்ம போட்ட பட்டர் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள். பன்னீர் மசாலா எப்படி இருக்குது பாருங்கள். பன்னீர் மசாலா பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃப்ரம் அறிவு ட்விஸ்டிங் டேஸ்ட்.